வணக்கம். இன்றைக்கி நம்ம ஒரு வித்தியாசமான முறையில் காரசாரமான சட்னி தான் வைக்க போகிறோம். எப்படி வைக்கலான்னு பார்க்குறதுக்கு முன்னாடி வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க எப்படி வைக்கலான்னு பார்ப்போம். இந்த சட்னிக்கு தேவையான பொருட்கள்: வெங்காயம், 2 தக்காளி, கொஞ்சம் தேங்காய், 2 ஸ்பூன் கடலைப்பருப்பு, 1 ஸ்பூன் உளுத்தம்பருப்பு, 1 துண்டு இஞ்சி, 2 ஸ்பூன் ஆயில் சேர்த்து ஆயில் காஞ்சதும் கடலைப்பருப்பும் உளுத்தம்பருப்பும் வறுத்துக்கலாம். நல்லா செவக்க வறுத்து தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இப்போது அதே எண்ணெயில் வெங்காயம், இஞ்சி, தேங்காய் 3 போட்டு வதக்கிக்கலாம். கொஞ்சம் நல்லா வதங்கினதும் 2 தக்காளி சேர்த்துக்கலாம். இந்த சட்னிக்கு தேவையான உப்பையும் இப்போவே சேர்த்துக்கலாம். 4 காஞ்ச மிளகா சேர்த்துக்கலாம். காஞ்ச மிளகா முதல்லே சேர்த்தா சட்னி நிறம் மாறி போயிடும். லாஸ்ட்டாக சேர்த்துக்கலாம். இப்போது மல்லித்தழை கொஞ்சம் சேர்த்து அதையும் சேர்த்து வதக்கலாம். வறுத்து எடுத்து வச்ச பருப்பையும் ஒன்றா சேர்த்து நல்லா ஆற விட்டு அரைச்சிக்கலாம். இந்த சட்னியில் பருப்பு, தேங்காய் எல்லாம் சேர்ந்துருக்கிறதுனால நல்ல ஹெல்த்தியும் கூட. இட்லி, தோசைக்கு நல்ல காரசாரமான சட்னி ரெடி ஆயிடுச்சு.